வணக்கம் நண்பா. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து மீன் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கப்பி கிராஸ் பிளான்ட் கொஞ்சம் போட்டிருந்தேன்னா அதோடு வந்து பார்த்திங்கன்னா கோரை புல்லும் வந்து உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு தண்டு தான் வந்து வேரோடு வந்து ஒரு நட்டு வச்சுருந்தேன்னா இப்போ வந்து குறைஞ்சது வந்து ஒரு 3 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் அந்த பிளான்ட் நல்லா வளர்ந்துருச்சு. இதனால் என்ன யூஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ் இருக்கிறதுனால மீன் குட்டி போட்டால் நிறையா வந்து அது வந்து நம்ம அந்த செடிக்குள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சிக்கிடும். பெரிய மீன் வந்து சாப்பிட்றத வந்து இது மூலமாக தவிர்த்துக்கலாம் நம்ம. ரெண்டாவது, இதில் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் மாடியிலையோ இல்லை வெளியே வச்சுருந்தீங்க அப்படின்னா தான் இந்த பிளான்ட் வந்து நல்லா வளரும். ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி வளர்த்துட்ருக்கீங்க மீன் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் நல்லா இருந்தால் சொல்லுங்கள். பார்க்க வந்தவங்களுக்கு நன்றி.